வணக்கம். சிங்கப்பூரில் உள்ள மலேசியர்கள், குறிப்பாக அங்கு தங்கி வேலை செய்து வரும் மலேசிய தொழிலாளர்கள் தங்களது கடப்பிதழை புதுப்பிப்பதற்காக சிங்கப்பூரில் உள்ள மலேசிய தூதரகத்தில் குவிந்து வருவதாகவும், மலேசிய தூதரகத்தின் கடப்பிதழை புதுப்பிக்கும் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்காக தினசரி அதிகமான மலேசியர்கள் கூடுவதால் அதனை சமாளிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை தூதரகம் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மலேசியாவில் கள்ள குடியேறிகளை முறைப்படி வேலைக்கு அமர்த்துவதற்காக 113 முதலாளிகளிடமிருந்து 17,292 விண்ணப்பங்களை மனிதவள அமைச்சு பெற்றுள்ளது. இவ்வேளையில் கள்ள குடியேறிகளை வேலைக்கு அமர்த்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அரசாங்கம் எந்த ஒரு 3ஆம் தரப்பினரையும் நியமிக்கவில்லை என அமைச்சு குறிப்பிட்டது. அவ்வாறு 3ஆம் தரப்புகளின் தலையீடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மனிதவள அமைச்சு கூறியது. 1981ஆம் ஆண்டு தனியார் தொழில் நிறுவன சட்டத்தின் கீழ் 2 லட்சம் ரிங்கிட்டுக்கும் மேற்போகாத அபராதம் அல்லது 3 ஆண்டுகள் வரை சிறை அல்லது அவ்விரு தண்டனைகளையும் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்குள் புதிதாக அந்நிய தொழிலாளர்களை தருவிக்கும் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதை அடுத்து கள்ள குடியேறிகளை முறைப்படி வேலைக்கு அமர்த்தும் திட்டத்தை உள்துறை அமைச்சர் அம்சா ஜைனுடின் இம்மாதம் நவம்பர் 12ஆம் தேதி அறிவித்திருந்தார். கட்டுமானம், தயாரிப்பு, தோட்டத் தொழில், விவசாயம் ஆகிய துறைகளைச் சேர்ந்த முதலாளிகள் அதற்கு விண்ணப்பிக்க முடியும். இதனிடையே அத்திட்டத்தின் கீழ் கள்ள குடியேறிகள் தன்னார்வ ரீதியாக சொந்த நாட்டிற்கு திரும்பவும் அனுமதிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. கோலா திரங்கானூரில் கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் திரங்கானு மற்றும் மலாக்கா மாநில மக்கள் சிலர் பாதிப்புக்குள்ளாகினர். திரங்கானுவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 90 குடும்பத்தைச் சேர்ந்த 361 பேர் இன்று காலை 8 மணி வரையில் 12 தற்காலிக தங்குமிட மையத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். மலேசியாவில் தேசிய முன்னணியில் இந்திய சமூகத்தை பிரதிநிதிக்கும் மாயிகாவும் சீனர்களை பிரதிநிதிக்கும் மாசிசாவும் மிகவும் பலவீனமாக இருப்பதால் 15வது பொது தேர்தலில் கடுமையான சவாலை அந்த கூட்டணி சந்திக்க வேண்டியிருக்கும். நகர்ப்புற தொகுதிகளில் DAP வலுவானதாக இருப்பதால் சீன மற்றும் இந்திய சமூகத்தின் வாக்குகளை பெறுவதில் தேசிய முன்னணிக்கு சிரமம் இருப்பதாக அதன் தலைமை செயலாளர் அனுவார் மூசா தெரிவித்தார். நம்நாடு செய்திகளுக்காக கனிமொழி.